உலகத்தில் ரியல் டைமில் எவ்வளோ பெரிய பெரிய பறவைகள் வாழ்ந்திருந்தாலும் பாஸ்ட்டை திருப்பி பார்த்தோம்னா இந்த மாதிரி ஒரு பறவை வாழ்ந்திருக்க முடியாது. ஏன்னா இதோட தோற்றமும் அமைப்பும் அந்த மாதிரி. நான் எந்த பறவையை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெனோரியஸ் நியூட்டோனி. ஏன் இந்த பறவையை இப்படி டிஸ்கிரைப் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட ஹைட் வந்துட்டு 6 அடி மற்றும் வெயிட் வந்துட்டு 230 பவுண்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த டைமில் வாழ்ந்த மிகப்பெரிய ஒரு பறவை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஹியூமன்ஸை கம்பேர் பண்ணும்போது அவங்கள விட 1.5 அடி இது கொஞ்சம் பெருசு. அது மட்டும் இல்லாமல் இந்த பறவையை தண்டர் பேர்டு அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இந்த பறவை வாத்தோட இனத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. வாத்துலேயே இது மிகப்பெரிய வாத்து அப்படின்னு சொல்கிறாங்க.